வணக்கம். நான் அம்மாப்பொண்ணு சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். இப்போ ராகி களி கிண்ட போகிறேன். ரெடிமேட் மாவும் வாங்கலாம், களைஞ்சி காய போட்டு மிஷினில் திரிச்சு வச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டம்ளர் மாவு போட்டு நல்ல சூடு வர மாவு சூடு வர வறுத்தா போதும். 2 டம்ளர் 3 பேருக்கு 2 டம்ளர் மாவு கிண்டலாம், சரியாக இருக்கும். இது வெயிட்டு கண்ட்ரோல் பண்ணும், பசி இதில் பசி அமர்த்தும், சுகரும் கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோல் ஆகும். கூழ் காய்ச்சி குடிக்கலாம். சேமியாவும் இப்போ விற்கிறாங்க, சேமியாவும் காரம் போட்டு இனிப்பு போட்டு சாப்பிட்லாம். கூழ் காய்ச்சியும் குடிக்கலாம். நல்லா மாவை வறுத்துக்கணும். நல்ல சூடு வரலாம் பறக்கணும், கருகாமல் நல்ல மாவு சூடுனா கட்டி விழாது, மாவு விழாது. இது கூழ் காய்ச்சி குடிக்கலாம், தோசை சுடலாம், கோதுமை மாவு கரைச்ச மாதிரி கரைச்சும் சுடலாம். இல்லையா மிஷினில் கிரைண்டரில் போட்டு அரைச்சி உளுந்து போட்டு அரைச்சும் சுடலாம், உளுந்தும் சேர்த்து அரைக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சால கடுகு 2 மிளகா, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா கடுகு வெடிக்க வறுத்துக்கணும். வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கிறேன், வெடிச்சால அதில் போட்டு தட்டி கொஞ்சம் ஒரு 2 பூண்டு, வாசத்துக்கு 2 பூண்டு அதிலோட சேர்த்து நச்சு போட்டு அகலமாக குக்கர் இருந்ததுன்னா கொஞ்சம் கிண்டது ஈஸியாக இருக்கும். 1 டம்ளர் 2 டம்ளர் மாவுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தாளித்த வெங்காயம் இதெல்லாம் வச்சதை இந்த தண்ணியில் கொட்டி அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் போடும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். பெருங்காயத்தூள் நல்ல நடுவில் மாவு கொட்டணும், சுற்றி கிண்டாமல் நடுவில் நின்று வேகணும். நடுவில் அப்படியே குமிச்சால போட்டு தண்ணி வத்தம் நல்லா வேக விட்டணும். நம்ம வறுத்து போட்டனால குட்டி மாவு விழாது. தண்ணி வற்றினால நல்லா கிண்ட ஆரம்பிக்கும். அதில் தட்டி எல்லாம் குட்டிமா விழாமல் நல்லா கிண்டணும்.
எண்ணெய் வேக கொஞ்சம் எண்ணெய் பார்த்து ஊற்றணும். குட்டி மாவுங்கிறது கட்டி கட்டியாக அது வேகாமல் நின்றுடும். அதை நசுக்கி நல்லா கிண்டணும். கசப்பு இல்லாத நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டுங்க. அந்த மாவு வெள்ளையாக தெரியாமல் நல்லா நசுக்கி நல்லா கிண்டி இறக்கினா சூப்பராக களி ரெடி. வெந்ததுக்கு அடையாளம் இந்த கையை தண்ணியில் வச்சுட்டு அதை தொட்டினா ஒட்டாது. இதுக்கு காரமான வெங்காய தக்காளி சட்னி நல்லாயிருக்கும்.